படிக்க ஆரம்பிக்கிறோம். முதல்ல பகவான் கிருஷ்ணரை வேண்டின்றுள்ளலாம். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் व्यासं ततो जयमुदीरये. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. இன்னைக்கு நாம வந்து 8வது ஸ்லோகம் தானே மாதாஜி பார்க்கணும்? ஆமாங்க மாதாஜி. 8வது ஸ்லோகம். இது வந்து சிக்ஷாஷ்டகத்துல டெய்லி ஒரு இது மீனிங் பாக்குறோம். இன்னைக்கு வந்து 8வது ஸ்லோகம். ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் பினஷ்டு மாம் அதர்ஷனாத் மர்மஹதாம் கரோது வா यथा तथा वा विहतः तुलं पटो मत्प्राणनादस्तु स एव नापरः. படிக்கிறீங்களா மாதாஜி? யாராவது படிக்கிறேன் மாதாஜி. ராதே கிருஷ்ணா. ராதே கிருஷ்ணா மாதாஜி. ராதே கிருஷ்ணரை தவிர வேறு எவரையும் நான் என் இறைவனாக அறியேன். அவர் என்னை முரட்டுத்தனமாக நடத்தினாலும் அணைத்து கொண்டாலும் என் முன் தோன்றாமல் என் இதயத்தை நோகச் செய்தாலும் அவரே என் பிரபு ஆவார். என்னிடம் எவ்வாறு வேண்டுமானாலும் நடந்து கொள்ள அவருக்கு உரிமை உண்டு. ஏனென்றால் அவர் எவ்வித கட்டுப்பாடும் இன்றி எப்பொழுதும் எனது வணக்கத்திற்கு உரிய பகவான் ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுல வந்து கிருஷ்ணர் வந்து நமக்கு தெரியும், எல்லாருக்கும் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ராதா ராணியோட பாவத்துல இருந்து வந்தவர், அந்த பாவத்தோட வந்த அவதாரம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ இதுல வந்து நமக்கு நன்னாவே தெரிஞ்சுக்க முடியறது அவர் என்ன பாவத்துல கிருஷ்ணரை வந்து அப்ரோச் பண்றார் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி இது அவர் எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு அன்கண்டிஷனல் லவ். எனக்கு கிருஷ்ணர்கிட்ட இருக்கிறது வந்து அன்கண்டிஷனல் லவ் அப்படிங்கறத சொல்றார். அப்ப எந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு நிபந்தனை இல்லாத ஒரு அன்பு எப்ப வரும் அப்படின்னா அந்த பக்தி பாவத்துலதான் நிபந்தனை இல்லாத அன்பு நமக்கு வரும். அது நம்ம பாக்குறோம், நம்ம குழந்தைங்கள்ட்ட அம்மாக்கள் காட்டுறதும் கணவர்கிட்ட மனைவிகள் காட்டுறதும் அதெல்லாம் நிபந்தனை இல்லாத உணர்வு. அதுல வந்து அவன் இது பண்ணினாலும் நன்னா குழந்தை பேசினாலும் அம்மாக்கள் வந்து அன்பா இருப்பாங்க. அதே குழந்தை அம்மாவை வந்து திட்டினா கூட திட்டுறாங்களே அப்படின்னு நினைச்சுக்காம அந்த அன்பு கொஞ்சம் கூட குறையாது. அம்மாவோட அன்பு வந்து அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கூட குறையாது. அந்த மாதிரி அந்த பாவத்துல இந்த இடத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை இது பண்றாரு. நீ வந்து நான் இவ்வளவு நாளா உனக்கு பக்தி செய்யறேன், ஆனாலும் கிருஷ்ணா நீ எனக்கு காட்சி தர மாட்டேங்கிற. அதனால நான் அதுக்காக நான் வந்து பக்தி செய்யறத விட மாட்டேன். நான் இன்னும் நான் இன்னும் நிறையதான் பக்தி செய்வேன். நீ எனக்கு பண்ணா கூட நான் இன்னும் நிறையதான் பக்தி செய்வேன் அப்படின்னு ஒரு நீ என்னோட நீ எப்படி வேணா இருக்கலாம், அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஏன்னா நான் உன் மேல பக்தியோட இருக்கேன். அதனால நமக்கு இருக்கிற அந்த இது எஜமானர் சேவகன் அப்படிங்கிற அந்த உறவு முறையில என்னை வந்து நீ எப்படி நடத்தணும்னாலும் உனக்கு உரிமை இருக்கு. அதனால நீ என்ன பண்ணாலும் நான் வந்து இது பண்ண மாட்டேன், என் பக்தியில குறைய மாட்டேன் அப்படின்னு. இது நீ எனக்கு எப்பவுமே வணக்கத்துக்குரிய பகவான் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு வந்து
கிருஷ்ணரை வேண்டிக்கிறார். இதுதான் வந்து ராதாராணியோட பக்தி பாவம். அதுல வந்து என்ன ஒரு அவ எப்படி நடந்துக்கிறா அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடே இல்லாம என் பக்தி எப்பவும் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு திட நம்பிக்கையோட அவர் வந்து இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். நம்ம பாக்குறோம் இந்த 8 ஸ்லோகத்துல 700 ஸ்லோகம் பகவத்கீதையும் இந்த 8 ஸ்லோகம் இவர் கொடுத்ததும் இரண்டும் வந்து பிரின்சிபல் ஒன்னேதான் அப்படின்னு பாக்குறோம். அதுல சொல்றதெல்லாம் இவர் வந்து ரொம்ப அப்ரிஜ்டா எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கறத நம்ம சிக்ஷாஷ்டகத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ட்டு. இப்ப நம்ம வந்து இன்னைக்கு தலைப்பான 18வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்கான் மங்களூரு நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி இந்த இது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக அவருக்கு நன்றியை தெரிவிச்சுண்டு ஒரு முறை ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு தலைப்பு வந்து பிரகாசானந்தருடன் உரையாடல். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு வந்து அவருடைய போதனைகள்ல அத்தியாயம் 18. அதுக்கு முன்னாடி நான் என்னுடைய இதை சொல்லிக்க விரும்புறேன். எனக்கு வந்து இந்த அளவு அவருடைய சைத்தன்ய மகாபிரபுவோடைய வாதங்களை வந்து எடுத்து சொல்ற அளவுக்கு எனக்கு ஞானம் இருக்கான்னா இல்ல. நான் வந்து ஏதோ ஒரு என்ன சின்ன ஒரு கடல் தண்ணிய வந்து ஒரு ஸ்பூனால எடுத்து அளக்குற மாதிரி இவ்வளவு பெரிய சப்ஜெக்ட வந்து உங்களோட பகிர்ந்துக்க என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து ஸ்ரீல பிரபுபாதர்கிட்டேந்து படிச்சது, அதுக்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி சைத்தன்ய சரிதாமிரதத்துல எழுதினது, அதெல்லாம் வந்து படித்ததுல என் சிற்றறிவுக்கு எவ்வளவு எட்டியதோ, அதுவும் கீர்த்திதா சுந்தரி மாதாஜி அவங்க வந்து இத பத்தி பேசியிருக்காங்க, அதுல இருந்தும் நான் கத்துண்டத உங்க கூட பகிர்ந்துக்க விரும்புறேன். ஏதாவது குறை நிச்சயமாக இருக்கும், இருந்தால் மன்னிச்சிருங்கோ. அது வந்து என்ன அறியாமைதானே வழிய. குரு வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, பிரபுபாதர் வந்து இத பத்தி ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. அதை வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம இன்னைக்கு புரிஞ்சுக்கலாம் இந்த அத்தியாயத்தை. இது வந்து பிரகாசானந்தரோட உரையாடல். பிரகாசானந்தர் அப்படிங்கிறவர் வந்து சங்கர சம்பிரதாயத்துல வந்த ஒரு சந்நியாசி. அந்த சம்பிரதாயம் சங்கர சம்பிரதாயம் வந்து ரொம்ப எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் வந்து ஒரு துணிதான் உடுத்தணும், வேற எந்த பற்றும் இருக்கக்கூடாது, உலகத்துல எந்த பற்றும் இருக்கக்கூடாது. அவங்க வந்து வேதாந்தத்தை தான், கிருஷ்ணரை விட வேதாந்தத்தை தான் முக்கியமா கிருஷ்ணரா நம்பின்னு இருக்கிறவங்க வந்து அந்த சங்கர சம்பிரதாயம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் சன்னியாசிகள். அது இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் ஒரு விதமாக அந்த சம்பிரதாயத்துல இருக்கிறவர் தான். அவர் வந்து சந்நியாசம் எடுத்துட்ட போது இந்த பாரதி அவங்கள்ட்ட தான் வந்து எடுத்துண்டார், அவர் சந்நியாசம் எடுத்துண்டார். அதனால அவரும் ஒரு விதமாக சங்கர சம்பிரதாயத்துல வந்து இருக்கிறவர் தான். அதனால என்ன ஆயிடுத்து, இவர் வந்து எப்ப சைத்தன்ய மகாபிரபு வந்து இதுக்கு வந்து விருந்தாவனத்துக்கு போனார். அங்க விருந்தாவம் போறதுக்கு அங்க வந்து அவர் கிருஷ்ணர் லீலைகள் செய்த இடம் அதெல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதெல்லாம் வந்து வெளியில கொண்டு வரத்துக்காக வந்து அவர் வந்து விருந்தாவனத்துக்கு பூரியிலேருந்து ஜெகநாத் பூரியிலேருந்து விருந்தாவனத்துக்கு பயணித்தார். அந்த பயணத்தின் பொழுது இது வாரணாசி, பனாரஸ் காசின்ற இடத்துல வாரணாசியில அவர் வந்து அந்த வழியாத்தான் போனார். அப்ப வந்து அந்த வாரணாசியில சைத்தன்ய மகாபிரபுவை அந்த சந்நியாசிகள் வந்து பார்க்க நேரிட்டது. அந்த மாயாவாதி சந்நியாசிகள் என்று சொல்லக்கூடிய வெறும் பிரகாசத்தையே, ஒரு சூரிய ஒளியே ஐக்கியமாகிற மாதிரி, அதுதான் அவங்களுடைய சம்பிரதாயம். நம்ம ஆத்மாக்கள் எல்லாம் போய் நம்ம இந்த பிறவிக்கு அப்புறமா போய் நேர பகவானோட ஐக்கியமாறுது அப்படிங்கிறது தான் வந்து அந்த மாயாவாதிகளுடைய சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்துல இருந்த சன்னியாசிகள்லாம் இவரை பார்க்கிறாரு சைத்தன்ய மகாபிரபுவை. அவர்களுக்கும் தெரியும் இவரும் சன்னியாசி அப்படின்னு தெரியும். இருந்தால் கூட அவர் வந்து வாரணாசியில போன போது இது மாதிரி
சைத்தன்ய மகாபிரபு எப்பவுமே ஒரு கிருஷ்ண பக்தர். அத வந்து அந்த பக்திய வந்து எப்படி வெளிக்காட்டினார் அப்படின்னா, ஒரு நடனம் மூலமாகவும் நாம சங்கீர்த்தனம் மூலமாகவும் அவர் வந்து தன்னையே மறந்துடுவார். எல்லா மக்களோடையும் மக்களா கலந்து பழகி அந்த மாதிரி பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய சம்பிரதாயத்தை கொண்டு வந்தவர் சைத்தன்ய மகாபிரபு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது சன்னியாசிகளுக்கு வந்து இது எப்படி இவர் இப்படி பண்றாரு, நம்ம வந்து இவர் சன்னியாசிகள்ங்கிறது ஒரு பீஸ் ஆஃப் கிளாத்தோட இருக்கணும், அதுக்கப்புறம் அவர்கள் வந்து மக்களோட அவ்வளோ வந்து உணர்வு மிக்கவர்களோட பழகிறது அதெல்லாம் கூடாது, டான்ஸ் ஆடுறதெல்லாம் கூடவே கூடாது அப்படின்னு அந்த ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணும்போது இவர் வந்து இது மாதிரி எல்லாரோடையும் டான்ஸ் ஆடிண்டு பாட்டு பாடிண்டு நாம ஜபத்துல எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு எல்லாம் வந்து ரொம்ப வந்து இவரை ரொம்ப அவமரியாதை, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, ரொம்ப அவமரியாதை, என்ன இப்படி ஒரு கீழ்த்தரமான சன்னியாசியா இருக்கிறாரே அப்படின்னு பேசிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அவமரியாதைப்படுத்தும் போது இவர் வந்து ஒரு உத்தம வைணவர். இது வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபு வந்து ஒரு உத்தம வைணவர். அதனால அவர் வந்து ரொம்ப ஒரு சின்ன புன்முறுவலோட அவர் வந்து வாரணாசியை கடந்து விருந்தாவனத்துக்கு போயிட்டார். விருந்தாவனத்துக்கு போயிட்டு அங்க போய் நிறைய இது ராதா கொண்டு கிருஷ்ண கொண்டு நம்ம இதெல்லாம் நிறைய விருந்தாவனத்துல இருக்கிற கிருஷ்ணர்கள் லீலை புரிந்த இடம் அத்தனையும் உலகுக்கு எடுத்து காட்டிட்டு அவர் திரும்பி வந்து அவர் வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும் பொழுது வாரணாசியில இருக்க, வாரணாசி வழியாதான் வர. அப்ப வந்து ஒரு 2 மாசம் வந்து வாரணாசியில தங்குறார். அந்த மாதிரி தங்கும் போது அங்கதான் வந்து அவர் அந்த ஒரு சன்னியாசின்னா அந்த காலத்துல வந்து ஒரு பிராமணர் அல்லாதவர் வீட்டுல வசிக்க கூடாது. ஆனாலும் ஒரு எழுத்தர் சந்திரசேகரர் ஆச்சாரியார்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு எழுத்தர், ஒரு வைஷ்யர். ஆனா அந்த காலத்துல என்னன்னா இதுல வந்து வங்காளத்துல வந்து பிராமணர் இருக்கிறவங்க பிராமணர், மத்த அம்மா பிராமணர், அப்பா வேற இடம், வைஷ்யர் க்ஷத்ரியர் அவர்கள் எல்லாரும் கூட பிராமணர் அல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு மோடுல தான் பார்த்தாங்க. அந்த மோட வந்து இது பண்ணின அந்த பழக்க வழக்கத்தை வந்து தடுத்தவர் வந்து அதுல இருந்து வெளியில வந்தவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு. அவர் வந்து ஒரு அந்த காலத்துல அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருந்தா கூட அவர் வந்து எழுத்தரான சந்திரசேகரர் அப்படிங்கிறவர் வீட்டுலதான் அவர் வந்து தங்கினார். 2 மாசம் தங்கினார் அங்க. அந்த தங்கின நேரத்துலதான் அவர் வந்து சனாதன கோஸ்வாமிக்கு எல்லா டீச்சிங்ஸும் எல்லா இத பத்தியும் இந்த கிருஷ்ண சங்கீர்த்தனத்தை பரப்புறதுக்குரிய அத்தனை இதையும் அத்தனை போதனைகளையும் அந்த 2 மாசத்துலதான் அவர் வந்து சனாதன கோஸ்வாமிக்கு கொடுத்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து தபன் மிஸ்ரா அப்படிங்கிறவர் வீட்டுலதான் வந்து அவருடைய உணவை வழக்கமா ஏற்றுக்கொண்டார். அங்க வந்து வேற யாரும் மத்த யாரும் சன்னியாசிகள்லாம் வந்து இன்னொருத்தர சாதாரண ஒரு கிரகஸ்தர் வீட்டுல போய் உணவருந்துவது அதெல்லாம் வந்து பழக்கத்திலேயே கிடையாது. அதெல்லாம் வந்து தடுக்கப்பட்டிருந்தது. ஒரு சன்னியாசி வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருந்த காலத்திலேயே வந்து அதெல்லாம் வந்து அவர் ஒரு இதுவா பொருட்டா மதிக்காம அதுக்கு ஒரு பிரசிடென்ஸ் கொடுத்தா மாதிரி நாம வந்து இப்படிதான் இருப்பேன், எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு அத்தாரிட்டி. ஏன்னா அவர் கிருஷ்ணருடைய அவதாரம் தானே. அவர் வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கார் பகவத்கீதையில குணை கர்ம வித்பாகஷன்னு சொல்லியிருக்கார். என்னன்னா இது ஜாதிகள் வந்து குணத்தினால வரதே ஒழிய அவர்கள் பிறப்பினால இல்லைன்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ஆனா வந்து உலகத்துல எல்லாரும் மறந்து போயிட்டாங்க. அந்த இதுல அந்த கீதையில அவர் சொன்னதையே மறந்து போய் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஜாதி மதம் எல்லாத்தையும் பரப்பிண்டு அதை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு இருந்த காலத்துல இது வந்து கைண்ட் ஆஃப் கிருஷ்ணா வந்து பிறப்பி எடுத்து நான் அப்படி சொன்னேன் நீங்களாம் இப்படி செய்யறேல அப்படின்னு சொல்ற மாதிரி விதத்துல சைத்தன்ய மகாபிரபு நடந்து கொண்டு காமிச்சார் அவர். அந்த மாதிரி தங்கின்னு இருக்கும் போது அப்ப வந்து இவர் வந்து சந்திரசேகரரும் இவரும் தபன் மிஸ்ராவும் வந்து
சைத்தன்ய மகாபிரபுட்ட சொல்றாங்க, இது மாதிரி ரொம்ப இது மாயாவாதி சன்னியாசிகள்லாம் உங்களை பத்தி இவ்வளவு நிந்திக்கிறத வந்து எங்களால காது கொடுத்து கேட்க முடியல. நாங்க வந்து இதுவே எங்க உயிரையே மாய்த்துக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க 2 பேரும். அவர் வந்து இவர் வந்து வைஷ்ணவாயில வந்து 3 வகை வைஷ்ணவர்கள் இருக்காங்க. 3 வகை வைஷ்ணவர்கள்ல வந்து என்னன்னா, கனிஷ்ட அதிகாரிங்கிறது ரொம்ப லோவர் இதுல அவங்க வந்து ரொம்ப பக்தியில நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனா சாஸ்திரங்கள் பத்தி அதுல வந்து என்ன வேதத்துல என்ன சொல்லிருக்கு, வேதாந்தத்துல என்ன சொல்லிருக்கு, அத பத்தி எல்லாம் அவங்களுக்கு அவ்வளவா அறிவு இருக்காது. அவங்க வந்து கடவுள் நம்புவாங்க. இப்ப கிட்டத்தட்ட நம்ம எல்லாம் அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கோம். நம்ம வந்து நமக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா யாராவது வந்து நமக்கு வெளியில வேற யாராவது வந்து இது வந்து தவறா இத பத்தி தவறா சொன்னாங்கன்னா, நம்மளால வந்து ரெஃப்யூட் பண்றதுக்கு நமக்கு வந்து ஆர்குமெண்ட்ஸ் கிடைக்காது. இது மாதிரி இது சரியா இல்ல, இது நீங்க வந்து இதுல இப்படி சொல்லிருக்கு, அதனால இப்படிதான் நம்பணும் அப்படின்னு நம்ம போய் மத்தவர்கள்ட்ட வந்து ஒரு ஆர்கியூ பண்ற லெவல்ல நம்ம இல்ல. அது மாதிரி இருக்கிறது வந்து கனிஷ்ட அதிகாரிங்கிற வைஷ்ணவ இது ரொம்ப லோவர் லோவர் ரேஞ்ச் ஆஃப் பிலீஃப். அதுக்கப்புறம் மத்தியம அதிகாரி அவர்கள் வந்து என்னன்னா, சாஸ்திரங்களை முழுமையா படித்தவர்கள், நல்லா வந்து ஒரு நல்ல ஆன்மீக குரு மூலமாக எல்லாத்தையும் கத்துண்டு இறைவன் மீது மிக்க நம்பிக்கை உடையவராக இருப்பாங்க. அவர் வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் செய்யற எல்லாமே வந்து கிருஷ்ணரோட எப்படி நம்ம இன்னும் கிருஷ்ணரோட ரிலேஷன்ஷிப்பை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், எப்படி நம்ம அன்பை காட்டலாம், பக்தியை எந்த விதமா காட்டலாம், 16 மாலை பண்ணலாமா, 32 மாலை பண்ணலாமா, எந்தெந்த இந்த தலங்களுக்கு விருந்தாவனத்துக்கு போலாமா, எப்படி வந்து எப்படி தொடர்பை இன்னும் அதிகரிச்சு கொள்ளணும் அப்படிங்கறதுலயே போக்கஸ்டா இருப்பாங்க. பக்தர்களா இருந்தா பக்தர்களோட சாது சங்கா, நம்ம இப்ப சங்கம் வச்சுன்னு பண்ற மாதிரி பக்தர்களோட ரொம்ப நட்பா இருக்கணும்னு விரும்புவாங்க. இன்னசென்ஸா இருந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சுய சிந்தனை இல்ல. ஆனா பக்திய பத்தி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து அகெயின்ஸ்டாவும் அவங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்கள்ட்ட வந்து கிருஷ்ணர் உணர்வை போதித்தார். அதுதான் வந்து இவர் ஸ்ரீல பிரபுபாதர் அந்த மாதிரி இதுதான் பண்ணினார். வந்து அப்ப இன்னசென்ட் பீப்புள் அவங்கள்ட்ட வந்து கிருஷ்ண உணர்வை போதிச்சார். ஏன்னா அவங்களுக்கு முன்னாடியே ஒரு டிஃபைன்ட் பிலீஃப் இல்லாததுனால அவங்க வந்து கிருஷ்ணர் உணர்வுல வர்றது வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது அப்படின்னு பாக்குறோம். 4வது விதம் வந்து பொறாமை கொண்டவர்கள், அவர்கள் எல்லாம் தவிர்த்துருவாங்க. அவங்கள்ட்ட போய் அனாவசியமா ஆர்கியூ பண்ணி இல்ல வேற மத நம்பிக்கைகள்லாம் இருக்கிறவங்கள்ட்ட வந்து ரொம்ப நான் இதெல்லாம் வச்சுக்காம அவங்கள்ட்ட ரொம்ப இதுவும் சொல்லாம அதுக்காக அவங்க பிலீஃப்ஸ வந்து தப்பாவும் சொல்லாம தவிர்த்துருவாங்க. அவங்கள்ட்டயே வந்து ஒரு டச் வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து மத்தியம அதிகாரி. உத்தம அதிகாரி அப்படிங்கிறது வந்து ஸ்ரீகிருஷ்ணன் எப்படி இறைவன் சைத்தன்ய மகாபிரபு எப்படி இருந்தாரோ, அவர்கள் வந்து அனாவசியமா சன்னியாசிகள்கிட்ட போய் பேசி ஆர்கியூ பண்ணி எந்துதான் என்னோட பிலீஃப் தான் சுப்பீரியர் பிலீஃப் அப்படின்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க, ரொம்ப சொல்ல மாட்டாங்க. ஆனா எப்ப வந்து வாதம் வருதோ, எப்ப வந்து அவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு சமாதானம் கொடுக்க வேண்டிய நேரம் வரும் பொழுது அவர்கள் வந்து கட்டாயமா வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சாஸ்திர அறிவு வந்து அந்த உத்தம அதிகாரிகளுக்கு உண்டு அப்படின்னு அவர்கள் வந்து அந்த தத்துவத்தில் வந்து இது பண்ணணும், அவங்களுக்கு கரெக்டான விஷயத்த சொல்லி தரணும் அப்படிங்கறத வந்து அவங்க பண்ணணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் உத்தம அதிகாரி. இது 3 வகை. அவர்கள் தான் ரொம்ப சிரேஷ்டம், அந்த வைஷ்ணவர்களே ரொம்ப சிரேஷ்டமானவர்கள். அந்த மாதிரி 3 இதுல நம்ம பாக்குறோம். இப்ப தப்பனா மிஸ்ராவும் சந்திரசேகரா 2 பேரும் பக்தர்கள். ஆனா கனிஷ்ட அதிகாரிகள் அவர்களுக்கு வந்து ரொம்ப சாஸ்திர ஞானம் எல்லாம் கிடையாது. அதனால அவர் வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபுட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்க வந்து இந்த மாயாவாதி சன்னியாசிகளுக்கு எப்படியாவது புரிய வைக்கணும், இந்த மாதிரி அவங்க வந்து ஒரு பிலீஃப்ல இருக்காங்க, அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு ரொம்ப வேண்டிக்கிறாங்க. எங்களால இதை வந்து அவங்க உங்களை கிண்டல் பண்றதை எங்களால தாங்க முடியல அப்படின்னு.
உடனே அப்ப என்ன சொல்றார், சரின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு அத வந்து அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கற மாதிரி என்ன பண்றார், ஒரு பிராமணர் வந்து அந்த ஊர்ல பனாரஸ்ல இருக்கிற ஒரு பிராமணர் வந்து இது சைத்தன்ய மகாபிரபுவை இன்வைட் பண்றார். நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து பிரசாதம் சாப்பிடணும், பண்ணி எங்களை கிருத்தார்த்த பண்ணணும், நீங்க எங்க மேல கருணை காமிக்கணும், எப்படியாவது வரணும் அப்படின்னு. அவருக்கும் தெரியும் சைத்தன்ய மகாபிரபு எந்த வேற யார் வீட்லயும் சாப்பிட மாட்டார். அவர் வந்து தப்பனா மிஸ்ராட்ட மட்டும்தான் அந்த 2 மாதமும் அங்க மட்டும்தான் சாப்பிட்டார் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு ஆசை. அதுக்கு மேபி சைத்தன்ய மகாபிரபுவுடைய கருணையும் காரணம். அவர் வந்து ஏன்னா இப்படி தப்பனா மிஸ்ராவும் சந்திரசேகராவும் இவருக்கு வந்து இப்படி வந்து மாயாவாதி சன்னியாசிகள்லாம் நம்மள வந்து இந்த மாதிரி இவருடைய அப்ரோச்ச கிண்டல் பண்றாங்கன்னு தெரிஞ்சு அவர் வந்து அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கறதுனால அந்த பிராமணர் மூலமாக அந்த இதை யூஸ் பண்ணிட்டார், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் வீட்டுக்கு உணவருந்த போறார். அவர் கோரிக்கையை எடுத்துட்டு அவர் பிராமணர் வீட்டுக்கு உணவருந்தத்துக்கு சரின்னு போறார். அங்க வந்து எல்லா சன்னியாசிகளும் வந்திருக்காங்க. வந்திருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவர்கள் வந்து எல்லாரும் கூப்பிடுறாங்க. அதுல வந்து அவருடைய லீடர் வந்து பிரகாசானந்தர் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய லீடர், அந்த சன்னியாசிகள் குரூப்ல அவர் லீடர். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 60,000 சன்னியாசிகள் சிஷ்யர்கள், அந்த மாதிரி ரொம்ப பெரிய பொசிஷன்ல இருக்கிற ஒரு சன்னியாசி, சங்கர சம்பிரதாயத்தை சேர்ந்த சன்னியாசி அவர். அந்த இதுல வந்து அப்ப சரின்னு சொல்லிட்டு போகும் பொழுது ஒரு கை கால் அலம்பரத்துக்கு போறார் சைத்தன்ய மகாபிரபு. அப்படியே அந்த கை கால் அலம்பரத்துக்கு போற இடத்துலயே என்ன பண்ணிடுறாருன்னா அங்கேயே உட்கார்ந்துடுறாரு. அங்கேயே உட்கார்ந்துட்ட உடனே மத்த சன்னியாசிகளுக்கு அப்படி அவர் உட்காரும் பொழுது அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் அருள்னால என்ன ஆகுதுன்னா அவரை சுத்தி வந்து இந்த ஹேலோ, அந்த ஒளி பிழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒளி பிழம்பு வந்து அவருக்கு எப்படி இப்ப இதுவா தெரியறது, ரொம்ப பளிச்சுன்னு தெரியறது. அதெல்லாம் பார்த்த உடனே மத்த சன்னியாசிகளுக்கு வந்து இத வந்து இது பண்ண முடியல, தவிர்க்க முடியல இத பாக்குறது. இவ்வளவு இதுவே பகவானே இறங்கி வந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே என்ன பண்றார், அந்த பிரகாஷானந்தா வந்து ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க வாங்க எங்களோட வந்து அமருங்கள் அப்படின்னு ரொம்ப பணிவோட சைத்தன்ய மகாபிரபுவை கூப்பிடுறார். அந்த தொட்டு அந்த இதுல தொடரார் இல்லையா, இந்த தொட்ட உடனே இவர் சைத்தன்ய மகாபிரபு பகவான் கிருஷ்ணர் தான். அவர் தொட்ட உடனே இவரோட அருள் வந்து பிரகாசானந்தருக்கு கிடைச்சுடுறது. உடனேயே அவருக்கு வந்து நமக்கே ஒரு இன்ட்யூஷன் வரும் இல்லையா, அந்த இன்ட்யூஷன்ல வந்து ரொம்ப ரொம்ப பணிவா ரொம்ப இவரை வந்து கருணையோட இவரை வந்து சைத்தன்ய மகாபிரபுவை கூப்பிட்டு நீங்க வந்து பெரிய ஆசனத்துல அமரணும், இப்படி எல்லாம் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கூப்பிட்டு கொண்டு போய் நல்ல ஆசனத்துல அமர சொல்றார். அப்பவும் அவருக்கு வந்து அந்த ஹேலோ அவரை சுத்தி அவர் தலையில அந்த ஹேலோ இருக்கு, ஒளி. அது வந்து அவருடைய கிருஷ்ணர் அவதாரம்ங்கிறதுனால அங்க வந்து எல்லா சன்னியாசிகளுக்கும் தெரிய வருது, இவர் வந்து இவ்வளவு இதுவா ஒளியா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃபல்ஜன்ஸ். அப்ப வந்து என்ன பண்றார், இது வந்து பிரகாஷானந்தர் வந்து கேள்விகள் கேட்கிறார் இவர்கிட்ட, சைத்தன்ய மகாபிரபுட்ட. யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. நீங்கள் எங்கள் சங்கரர் பிரிவை சேர்ந்த சன்னியாசி, நீங்கள் பெனாரஸில் வசிக்கிறீர்கள், நீங்கள் ஏன் எங்களுடன் பழகுவது இல்லை? நீங்கள் ஒரு சன்னியாசி, நீங்கள் உங்கள் நேரத்தை வேதாந்த படிப்பில் மட்டுமே ஈடுபடுத்த வேண்டும். ஆனால் அதை செய்வதற்கு பதிலாக நீங்கள் எப்பொழுதும் உணர்வு மிக்கவர் போல் நாம ஜபம் செய்வது, நடனம் ஆடுவது மற்றும் இசை கருவிகள் வாசிப்பது போன்றவற்றில் ஈடுபடுவதை நாங்கள் காண்கிறோம். உங்களுடைய பிரகாசத்தால் உன்னதமான கடவுள் நாராயணனை போன்றே நீங்களும் இருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. ஆனால் உங்கள் நடத்தை வேறு விதமாக தெரிகிறது. இதற்கான காரணங்கள் என்ன?
இது வந்து இந்த கேள்விகள்லாம் வந்து கேட்கிறார். அவர் வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபுவோட கையை பிடிச்ச உடனே இவருடைய கருணையும் வந்து பிரகாசானந்தருக்கு போயிடுறது. அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுட்ட வந்து ரொம்ப பணிவா, ரொம்ப மரியாதையோடைய கேக்குறார். நீங்களும் எங்களை மாதிரி இவர் தான் சன்னியாசி தான், நாங்க வந்து சைத்தன்ய இதுல நாங்க வந்து சங்கரா பிரிவை சேர்ந்தவங்க, நீங்க வந்து சரஸ்வதி பிரிவை சேர்ந்து வந்திருக்கீங்க, அதனால நீங்களும் வந்து பனாரஸ்ல தான் இப்ப வந்து இருக்கீங்க. பனாரஸ்ல இருக்கும்போது ஏன் எங்களோட வந்து இருக்கிறது இல்ல? மத்த சன்னியாசிகள்லாம் இருக்காங்க ஒரு இடத்துல அப்படின்னா, அந்த இடத்துல எல்லாம் இல்லாம நீங்க வந்து சந்திரசேகராவையோ தபனா மிஸ்ராவையோ ஏன் அவங்கள்ட்ட போய் சேர்றீங்க, ஏன் எங்களோட சேர்றது இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் வந்து நீங்களோ சன்னியாசி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, வேதாந்த படிப்பு தான். அந்த காலத்துல வந்து சன்னியாசிகள் என்றால் வேதாந்தத்துல மட்டும்தான் அவர்களோட போக்கஸ் இருக்கணும், வேற எதையும் படிக்க கூடாது, வேற எதுவுமே. அதை தவிர வேற என்ன பண்ணாலுமே அது வந்து சன்னியாசிக்கு குவாலிபிகேஷன்ல வராது. நீங்க வந்து வேதாந்தம் மட்டும்தான் படிக்கணும். ஆனா வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அப்ரோச்சே டிஃப்ரெண்ட். அவர் வந்து என்னன்னா மக்களோட சேர்ந்து அவர் அருள் செய்யாத அவர்களே கிடையாது. ஒரு இது வைஷ்யரோ ஒரு வந்து இவரோ ஒரு க்ஷத்ரியரோ என்ன இதுவும் அவர் ஜாதி பாக்குறவர் கிடையாது. எல்லாரோடையும் பழகி எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு அதுக்கப்புறம் நாம ஜெபம் செய்யறது, அதோட நடனம் ஆடுவது, கீர்த்தனங்கள் சங்கீர்த்தன் பண்றது, இதை பரப்புவதற்காகவே அவதாரம் எடுத்தவர் சைத்தன்ய மகாபிரபு. அதனால அவர் கேட்கிறார், நீங்க ஆனா இதெல்லாம் பண்றீங்களே, இதெல்லாம் வந்து சன்னியாசியா இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி இருந்தும் நீங்க இதெல்லாம் பண்றீள். ஆனா உங்களோட பிரகாசத்தை பார்த்தா உன்னதமான கடவுள் நாராயணனை போலே இருக்கேன்னு சொல்றேன். ஆனா என்னன்னா மாயாவாதி சன்னியாசிகள் வந்து என்ன பிலீவ் பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே எல்லா ஜீவாத்மாவுமே நம்ம வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒளியில போய் நம்ம சேர்ந்துருவோம், நாம எல்லாருமே நாராயணர் அப்படின்னு பிலீவ் பண்றவங்க மாயாவாதி சன்னியாசிகள். அதனால அவங்க வந்து சொல்றாங்க, உங்களை பார்த்தா உங்க ஒளி எல்லாம் பார்த்தா வந்து இப்பவே ஒளி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு உங்களுக்கு, உங்களை பார்த்தா கடவுள் நாராயணன் போன்றே இருக்கிறீர்கள், ஆனால் நீங்க ஏன் இப்படி வேற விதமா நடந்துக்கிறீங்க, ஏன் எல்லாரோடையும் போய் பழகுறீங்க, சன்னியாசின்னா அவர்களுக்கு வந்து ரொம்ப சுய கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி அது மாதிரி இருக்கிற இதுல எங்க சன்னியாசியே நீங்க வந்து ஒரு இழிவுபடுத்துற மாதிரி போய் நாம ஜபம் செய்யறது, நடனம் ஆடுறது, இசைக்கருவிகள் வாசிப்பதெல்லாம் தப்பு இல்லையா, இதெல்லாம் நீங்க ஏன் செய்யறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அவருக்கு என்ன அதுன்னா, நீங்க வந்து இப்ப ஒரு சன்னியாசி இந்த மாதிரி போய் டான்ஸ் ஆடி இதுதான் சரின்னு பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, ஏன்னா அந்த காலத்துல இந்த மாதிரி தத்துவங்கள்லாம் அவ்வளவு வந்து ப்ரிவேலண்டா இல்ல. இப்பதான் வந்து எல்லாரும் வந்து பக்தியில எல்லாரும் உள்ள வரலாம் அப்படிங்கறது கொண்டு வந்தவரே சைத்தன்ய மகாபிரபுவும் ஸ்ரீல பிரபுபாதரும் தான். பக்திங்கிறது எல்லாருக்கும் போய் சேரணும், வெறும் சன்னியாசிகளுக்கு மட்டுமே இருந்த ஒரு சொத்தை வந்து எல்லா சாமானிய மக்களுக்கும் போய் சேரணும்னு சொல்றதுக்காக அவதாரம் எடுத்தவர் சைத்தன்ய மகாபிரபுவும், அதை பின்பற்றி நடந்தவர் ஸ்ரீல பிரபுபாதர். அவர் தான் வந்து நீ என்ன வேணா, நீ மாமிசம் சாப்பிடுறவனா இருக்கலாம், நீ என்னவா இருக்கலாம், உனக்கு வந்து ஒரு கடவுள்ன்ற ஒருத்தருடைய இது வேணும், கருணை வேணும்னு நீ மனசால நினைச்சுட்டேன்னா நீ குவாலிஃபைடு அப்படிங்கிற லெவலுக்கு பக்தியை கொண்டு வந்தது இவர்கள் தான். அதனால அந்த காலத்துல வந்து சன்னியாசிகளுக்கு அதெல்லாம் புரியாது. சோ அதனால அவர் வந்து கேட்கிறார், ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, நீங்களும் எங்களை மாதிரி சங்கர சம்பிரதாயத்துல வந்த சன்னியாசி தான், ஒரு உத்தமமான குரு மூலமா தான் நீங்க வந்திருக்கீங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு அவர் வந்து கேட்கிறார் அவர் அந்த கேள்விய. அதுக்கப்புறம் இது வந்து சைத்தன்ய மகாபிரபு அது அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்றார். படிங்க மாதாஜி. எனது ஆன்மீக குரு என்னை ஒரு பெரிய முட்டாளாக பார்த்தார். அதனால் அவர் இப்படிப்பட்ட முட்டாளுக்கு வேதாந்தத்தை படிக்க அதிகாரம் இல்லை என்று எண்ணினார். அவர் கருணையுடன் எனக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே என்ற மந்திரம் கொடுத்தார்.
என் ஆன்மீக குரு, நீ இந்த கிருஷ்ண மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இரு, அது உன்னை முழுமையடைய செய்யும் என்று என்னிடம் கூறினார். ராதே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபு வந்து இதுக்கு வந்து பதில் கொடுக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, என் ஆன்மீக குரு என்னை ஒரு பெரிய முட்டாளாக பார்த்தார் அப்படிங்கிறார். இது வந்து அவருடைய பணிவு தான். அவர் வந்து எப்ப வந்து நம்ம இப்பதான் சிக்ஷாஷ்டகத்துல பார்த்தோம் இல்லையா, திருநாதபி சுனீச்சேன தரோரிவ சகிஷ்ணுனா அமானீன மானதேன கீர்த்தனீய சதாஹரி அப்படின்னு பார்த்தோம். தன்னை ஒரு புல்லாகவும் மரத்தை விட பொறுமையாகவும் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து கிருஷ்ண உணர்வுல தன்னை ஐக்கியப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற கொள்கையை பரப்பினவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு. அதனால அவர் வந்து சொல்றாரு, இது மாதிரி என்ன வந்து என் குரு ஒரு பெரிய முட்டாளாக பார்த்தார். அதனால முட்டாள் வந்து வேதாந்தத்தை படிக்கிறதுனா ஒரு அறிவு வேணும், அதனால எனக்கு வந்து அந்த அளவு அறிவு இல்லை என்று அவர் எண்ணினார் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். அதனால இது வந்து அவருடைய பணிவு தானே தவிர அவர் முட்டாளோ அதெல்லாம் இல்ல. அவருடைய பணிவு, அவர் தன்னை வந்து ஒரு புல்லை விட எளிமையாக தன்னை எண்ணிக்கொண்டு அப்படி வந்து காமிக்க நினைச்சாரு எல்லாருக்கும், உலகத்துக்கு வந்து இப்படியும் பக்தினா இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு தன்னை ஒரு புல்ல மாதிரி நினைச்சுண்டு பண்ணினாதான் பக்தி வரும். ஏன்னா நமக்கு அகங்காரம் மமக்காரம் அதெல்லாம் வந்துடுத்துன்னா அந்த இடத்துல வந்து பக்தி வராது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த ஹியூமிலிட்டி இருந்தாதான் நம்ம வந்து கடவுளோட அருளை வந்து ஏற்றுக்கொள்ற அளவுக்கு நம்ம மனசுல பக்குவம் எப்ப வரும்னா, நான் எனது என்ற அந்த பற்றுதல் அந்த அகங்காரம் அதெல்லாம் எப்ப இல்லையோ அப்பதான் வரும். சோ அந்த மாதிரி ஒரு பக்தி நிலைய வந்து மக்களுக்கு பரப்புறதுக்காகத்தான் அவர் வந்து தன்னை எளிமையா காமிச்சுக்கிறார். அவர் வந்து சொல்றார், இதுகிட்ட சன்னியாசி கிட்டக்க வந்து இது மாதிரி என்னை வந்து என் குரு ஒரு பெரிய முட்டாளா பார்த்தார். அவர் வந்து எனக்கு இந்த வேதாந்தம் எல்லாம் எனக்கு வராது அப்படின்னு அவர் நினைச்சார் போல இருக்கு. அதனால அவர் வந்து எனக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு நாம இப்ப எல்லாருக்கும் அவர் கொடுத்துட்டாரு அந்த மந்திரத்தை. ஆனா அந்த குரு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து எனக்கு இந்த மந்திரத்தை கொடுத்து, நீ இத சொல்லிக்கொண்டே இரு, அது உன்னை முழுமையடைய செய்யும், உனக்கு கிருஷ்ணரை அடையறதுக்கு வேற எந்த பாத்துமே வேண்டாம், இந்த ஒரு பாத்தே உனக்கு போரும் அப்படின்னு சொன்னார் அவர் அப்படின்னு. ரொம்ப இதுல இருந்து நாம வந்து சைத்தன்ய மகாபிரபுவோடைய எளிமைய பாக்குறோம். அவர் எவ்வளவு வந்து தன்னை இறக்கிக்கிறார். அவரும் வந்து பெரிய சன்னியாசி தான். இப்ப வந்து சங்கர சம்பிரதாயத்துல 3 விதமான சன்னியாசிகள் இருக்காங்க. அதுல வந்து இவர் வந்து இதுல இருந்து வந்த நேரம் வந்த சன்னியாசி பிரகாசானந்தா. இவரும் சரஸ்வதி சம்பிரதாயத்துல இருந்து வந்த சன்னியாசி தான் சைத்தன்ய மகாபிரபு. அதுவும் அவர் வந்து 24 வயசு வரைக்கும் சந்நியாசம் எடுக்காம அதுக்கப்புறம் 24 வயசுல சந்நியாசம் எடுத்து அவர் வந்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட சன்னியாசி. அதனால அவருக்கு வேதாந்தம்ல அவருக்கு தெரியாது என்பது கிடையாது. ஆனா அவர் வந்து தன்னை அவ்வளவு ஒரு எளிமையாக காமிச்சுண்டு அத வந்து மக்களுக்கு அந்த சன்னியாசிகளுக்கு உணர்த்தணும், இவ்வளவு எளிமையா இருந்தாதான் பக்தி வரும் அப்படின்னு அந்த சன்னியாசிகளுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் வந்து தன்னை குறைச்சுண்டு சொல்றாரு, என்ன வந்து ஒரு மெழிய முட்டாள்னு நினைச்சார், அதனால எனக்கு வேதாந்தம் எல்லாம் வராது, அதனால நீ இந்த மந்திரத்தையே சொல்லு, இந்த மந்திரமே வந்து உன்னை இது முழுமையடைய செய்யும், உனக்கு பகவான்கிட்ட போகிற வழிய இந்த மந்திரமே காமிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசிகளுக்கு உணர்த்த விரும்பினார். இந்த மாதிரி நீ வந்து இவ்வளவு எல்லாம் படிக்கிறீள், இவ்வளவு எல்லாம் நீங்க படிச்சா கூட கிருஷ்ணரை பத்தியோ இல்ல இது பகவானை பத்தியோ தெரிஞ்சுக்காம நீ என்ன வேதாந்தம் என்ன வேதம் படிச்சாலும் அதுக்கு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு உணர்த்துற மாதிரி இந்த வார்த்தைகளை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த பிரகாசானந்தாவுக்கு வந்து சொல்றார். இதுல வந்து அதான் இது சைத்தன்ய மகாபிரபுவின் நோக்கம் பாக்குறோம். அவர் வந்து அந்த வார்த்தைகளை பதிலா சொன்னா கூட அந்த பதில்கள் மூலம் அவர் வந்து அந்த சன்னியாசிகளுக்கு அந்த சன்னியாசிகள் மூலமாக நமக்கும் தெரிவிக்க விரும்பியது என்ன அப்படிங்கிறத வந்து
நாம இங்க பார்க்கிறோம். வேற யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? படிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சைத்தன்ய மகாபிரபுவின் நோக்கம். முன்மாதிரியாக கற்பிப்பதற்காக ஒரு சீடர் நிலையை எடுத்தார். ஷதௌ ஆக்யா ஒரு தீவிர ஆன்மீக மாணவர் ஆன்மீக குருவின் வார்த்தைகளை மாற்றங்கள் இல்லாமல் பின்பற்ற வேண்டும். கிருஷ்ண உணர்வை முழுமையாக அறியாதவர் வேதாந்த தத்துவத்தை அறிய முடியாது. வேதாந்த தத்துவத்தை ஒரு கல்வி தொழிலாக மாற்ற விரும்பும் தத்துவ ஊக்கவாதிகளும் பௌதிக ஆற்றல்களுக்குள்ளாகவே கருதப்படுகிறார்கள். ஒரு வைஷ்ணவர் வேதாந்த தத்துவத்தை முழுமையாக அறிந்தவராக இருக்க வேண்டும். ஆனால் வேதாந்தத்தை படிப்பதுதான் எல்லாமே, எனவே புனித நாமத்தை உச்சரிக்க வேண்டியதில்லை என்று அவர் நினைக்க கூடாது. வேதாந்த தத்துவத்தை அல்லது கடவுளின் புனித நாமத்தை தொடர்ந்து உச்சரிப்பதற்கு ஒருவரின் மனம் தாழ்மையான நிலையில் இருக்க வேண்டும். தன்னை புல்லை விட தாழ்வாகவும் மரத்தை விட சகிப்புத்தன்மை உடையவராகவும் நினைக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ சைத்தன்ய மகாபிரபு அந்த மாதிரி ஒரு பதில் என் ஆன்மீக குரு என்னை முட்டாளா பார்த்தார் அப்படின்னு ஒருத்தர் சாதாரணமா சொல்ல முடியாது. அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி கீழே இறங்கறதுக்கான நிலை என்னன்னா, அவர் ஒரு சீடரோட நிலைய முன்மாதிரியா இருந்து, ஒரு சீடர்னா இப்படிதான் இருக்கணும். ஒரு குரு என்ன சொல்லிட்டாங்களோ அது ஸ்ரௌத்த வாக்கியா, குரு சொன்னதுக்கு வேற வார்த்தையே கிடையாது, அதுக்கு வேற இதுவே கிடையாது. ஒரு குரு ஏதாவது ஒண்ணு சொல்றார் அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக அதுக்கான காரணங்கள் இருக்கும். அதனால அத நம்ம அத என்ன சொல்றோம், அத வேற பெர்ஸ்பெக்டிவ்லயோ, குரு தான் இப்படி சொல்லிட்டாரே அதனால என்னால முடியலன்னு குரு சொன்னார், ஆனா என்னால முடியும் அப்படின்னு ஒரு மாற்றம்லாம் பண்ணிக்க முடியாது. நம்மளோட சுய சிந்தனைய அது மேல போட முடியாது. ஒரு ஆன்மீக குரு என்பவர் எப்படி அப்படின்னா, நம்ம இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு பெரிய வெள்ளம் வருது ஆற்றுல, அந்த வெள்ளத்தை அப்படியே நம்ம வயலுக்கு பாய்ச்சினோம் அப்படின்னா அந்த பயிர்லாம் அழிஞ்சு போயிடும். அந்த வயல்ல ஏன்னா அந்த வெள்ளத்துல வர அவ்வளவு தண்ணியும் இந்த பயிர்களால தாங்க முடியாது. அதனாலதான் நம்ம என்ன பண்றாங்க, ஒரு அணை கட்டி அந்த அணை மூலமா ஒரு சின்ன லைன் ஆஃப் வாட்டரை இந்த பயிருக்கு நடுவுல பாய்ச்சுறாங்க. அப்ப இருக்கும்போது பயிர்கள் தனக்கு தேவையான இதை மட்டும் எடுத்துக்கிறது, தனக்கு தேவையானவற்றை மட்டும் தன்னால எவ்வளவு ஏற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு மட்டும் பயிர்கள் ஏற்றுக்கிறது. அந்த மாதிரிதான் இப்ப கடவுளோட கருணை ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளத்தை போன்றது. அது அப்படியே போய் எல்லாராலையும் பருக முடியாது. நம்ம எல்லாம் ஜீவாத்மாக்கள், நம்ம இந்த மாயைகள்ல கட்டுண்டு இருக்கோம். நம்மளால அந்த கருணையை அப்படியே ஏத்துக்க முடியாது. அதுக்குதான் ஒரு ஆன்மீக குரு அதை சரியா வழி நடத்தணும். நமக்கு புரியற மாதிரி நம்ம இல்லறத்துல இருக்கிறவாளுக்கும் அந்த பிரின்சிபல்ஸ் ஒத்து வரா மாதிரி. இப்ப எவ்வளவு பிரபுபாதர் எவ்வளவு சிம்பிளிஃபைடா அந்த ஒரு மதத்தை கொடுத்திருக்காரு. இப்ப நம்மளால போய் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா நம்ம கிரகஸ்தர்கள இருக்கிறோம், எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது. அது ஒரு சிம்பிளிஃபைடா அவர் கொடுத்திருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாராலையும் கிருஷ்ணர் அளவுக்கு ரீச் பண்றதுக்கு நம்ம முயற்சியாவது பண்ண முடியறது இல்லையா. அதுக்கு அதை எளிமைப்படுத்தி கொடுத்தாதான் நம்மளால பண்ண முடியும். அது மாதிரி அத இங்க சைத்தன்ய மகாபிரபு எல்லாருக்கும் எடுத்து காட்ட விரும்பினார். அதனால என்னன்னா, அவர் தன்னையே ஒரு சீடராக, ஒரு சீடர்னா இப்படிதான் இது நினைக்கணும் அப்படிங்கறத எடுத்து காட்டுறார் இந்த ஒரு விஷயம் மூலமாக. ஒரு என் குரு என்னை முட்டாள் சொன்னார், ஆனா நான் அதை நம்புறேன் அப்படிங்கறது அவர் சொல்றது எதனால அப்படின்னா, தன்னை ஒரு சீடை நிலையில இருந்துட்டு ஒரு சீடர்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இருந்து காமிக்கிறார். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ண உணர்வை முழுமையாக அறியாதவர் வேதாந்த தத்துவத்தை அறிய முடியாது. இது ரொம்ப பெரிய ஞானம். இது எல்லாரும் வேதம் படிக்கிறாங்க, வேதாந்தம் படிக்கிறாங்க, எல்லாம் படிச்சா கூட ஒரு கிருஷ்ணரை பத்தி தெரியல. இந்த வேதைஷ்ட சர்வேர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம்னு பகவத்கீதையில சொல்லியிருக்கு. அப்படின்னா இந்த வேதங்கள் வேதாந்தங்கள் எல்லாத்துடைய முழு காரணம் கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். இது எல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கிறது
என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கிருஷ்ணர்னா யாரு, அவருடைய குணங்கள் என்ன, அவருடைய ஆப்யுலன்சஸ் என்னங்கிறது தான் இந்த இத்தனை ஃப்ளவரி லாங்குவேஜஸ்ல வேதங்களும் வேதாந்தங்களும் கற்பிக்கிறது. சோ வெறும் வேதாந்தத்தை மட்டுமே படிச்சு கிருஷ்ணரே இல்லைன்னா பிரயோஜனமே கிடையாது. அவங்களும் வந்து பௌதிக ஆற்றல் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இந்த மாயைகளுக்கும் முக்குணங்கள்லயும் மாட்டின்றவர்களாதான் கருதப்படணும். ஏன்னா வெறும் நிறைய படிக்கிறாங்க, நிறைய சான்ஸ்கிரிட்ல அத்தனை வேதத்தையும் படிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி புரிஞ்சுக்கல அப்படின்னா, இப்ப நம்ம பாக்குறோம் எவ்வளவு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் எல்லாம் நம்ம பகவத்கீதையை பத்தி கொடுக்குறாங்க. ஆனா அதுல ஒரு வார்த்தை கூட கிருஷ்ணரை பத்தி இருக்காது. இதெல்லாம் ஆன்மா, இதெல்லாம் நம்மளோட எனர்ஜிஸ் அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பகவத்கீதையை கொடுக்குறாங்க. அத அந்த காமிக்க விரும்பினார் சைத்தன்ய மகாபிரபு. நீ கிருஷ்ணரை புரிஞ்சுக்காம நீ வேதாந்த தத்துவத்தை எல்லாம் அறிஞ்சுக்க முடியாது. இது இன்னொரு விதமா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம இப்ப ஒரு மண் உருண்டை இருக்கு. அந்த மண் உருண்டையில இருந்து பானை பண்றோம், அதுக்கப்புறம் இது பண்றோம், நிறைய மண் பொம்மைகள் பண்றோம், அதுக்கப்புறம் வேற வேற மண் பாத்திரங்கள் பண்றோம். எல்லாம் பண்ணினா கூட அதெல்லாத்துக்கும் ஒரு மூல பொருள் அந்த மண்ணு தான். சோ அந்த இப்ப ஒரு பானைய பார்த்தாலும் ஒரு மண் பொம்மைய பார்த்தாலும் உடனே நம்ம அந்த மண்ணோட குணம் நமக்கு தெரியும். ஓ இது மண்ணு, இதுல தண்ணி போட்டா கரைஞ்சு போகும், இது நெருப்புல காமிச்சா திடமா ஆகும் அப்படின்னு அந்த மண்ணோடைய குணம் இந்த எத்தனைதான் நம்ம பானைய பார்த்தாலும் சரி, பொம்மைய பார்த்தாலும் சரி, அந்த மண்ணோட குணங்கள் தான் எல்லாத்தையும். அந்த மண்ணை தெரிஞ்சுட்டோம்னா நம்ம பானையை தெரிஞ்சுக்கலாம், பொம்மையை தெரிஞ்சுக்கலாம், இல்ல அணைகளோ என்னவோ மண்ணால என்னெல்லாம் பண்றோமோ அது அத்தனையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒரு மண்ணை தெரிஞ்சுட்டா. அதே மாதிரிதான் இப்ப ஒரு தங்க சங்கிலி இருக்கு அப்படின்னா, ஒரு தங்கத்தை தெரிஞ்சுட்டோம்னா தங்க சங்கிலி, ஒட்டியானம், வளையல்னு அதுக்கு எண்ணற்ற இது இருக்கு, அதுக்கு எண்ணற்ற உருவங்கள் இருந்தா கூட ஒரு தங்கத்தை தெரிஞ்சுட்டோம்னா மத்த எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டா மாதிரி. ஒரு தங்கம்னு அதோட குணம் பளபளன்னு இருக்கும், அது இதுல நெருப்புல போட்டா உருகும், அதெல்லாம் நாம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அப்ப இது அத செயினா பண்ணாலும் அதே குணம்தான், ஒட்டியானமா பார்த்தாலும் அதே குணம்தான். அந்த மாதிரி இந்த வேதாந்தங்கள்லாம் ஒரு அதுக்கு மேல அந்த கிருஷ்ணருக்கு கொடுத்த ஒரு ஆர்னமெண்டல் ப்ராப்பர்ட்டிஸ்னு சொல்லலாமா, அது மாதிரி அதோடைய ஃப்ளவரி லாங்குவேஜஸ். அது ஒரு அதுக்கு ஆபரணங்கள், அதுக்கு கொடுத்த ஆபரணங்கள் தான் இந்த வேதங்களும் வேதாந்தங்களும். அது கிருஷ்ணரை பத்தி போற்றி வந்த நூல்கள் இதெல்லாம். சோ அத கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை தெரிஞ்சுக்கணுமே ஒழிய அதை மட்டும் தெரிஞ்சுண்டு அதுக்கும் கிருஷ்ணருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நினைக்கிறது சரியான எண்ணம் கிடையாது அப்படிங்கிறதையும் அவர் எல்லாருக்கும் சொல்ல விரும்பினார். அதனால அததான் சொல்றார், ஒரு வைஷ்ணவர் வேதாந்த தத்துவத்தை முழுமையாக அறிந்தவராக இருக்க வேண்டும். ஆனால் அந்த வேதாந்தத்தை படிப்பதனால என்ன வருது, கிருஷ்ணரை நினைக்க கூடாது அப்படிங்கிறது இல்ல. அந்த வேதாந்தத்து மூலமாகவும் கிருஷ்ணரை தான் நினைக்கிறோம், புனித நாமத்தின் மூலமாகவும் கிருஷ்ணரை தான் நினைக்கிறோம். எண்டு கோல் ஒன்னேதான், எண்டு கோல் ரெண்டும் ரீச் பண்றது ஒண்ணுதான். இது வேற வேற பாதையை வழிய எண்டு கோல் ஒண்ணுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம வேதாந்தத்தை படித்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத நிலைநிறுத்த விரும்பினார். அதுக்கப்புறம் இது ரொம்ப நம்ம பார்த்துட்டே வரோம், சிக்ஷாஷ்டகத்திலையும் சைத்தன்ய இந்த போதனைகள் எல்லா சாப்டர்லயும் இது ஒரு கிருஷ்ணரோட புனித நாமத்தை தொடர்ந்து உச்சரிப்பதற்கு நம்மளோட மனம் ரொம்ப தாழ்மையான நிலையில இருக்கணும், ரொம்ப ஹியூமிலிட்டியோட இருந்தாதான் அந்த ஒரு கிருஷ்ணருடைய சக்தியை ஏத்துக்கிறதுக்கான பக்குவம் நம்ம மனசுல வரும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இது ரொம்ப ஃபேமஸ் சைத்தன்ய மகாபிரபுவோடைய சிந்தனை. இது ஒரு பக்தியில இருப்பவர் தன்னை புல்லை விட தாழ்வாகவும் மரத்தை விட சகிப்புத்தன்மையுடையராகவும் நினைக்க வேண்டும். அப்படி நினைச்சாதான் அந்த பக்திங்கிறத ஏத்துக்க, அந்த கிருஷ்ணருடைய கருணையை ஏத்துக்கிறதுக்கான மனநிலை
நமக்கு வரும் அப்படின்னும் இவர் வந்து இதெல்லாம் வந்து அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் நோக்கம். அந்த அவர் கொடுத்த பதில்ல இதெல்லாம் வந்து அவருடைய நோக்கம் அப்படிங்கறத ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இந்த இதுல போதனைகள்ல எழுதுறார். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம அகைன் இந்த சப்ஜெக்ட் வேற யாராவது படிங்க மாதாஜி. வேதாந்தத்தின் பொருள். வேதைச்ச சர்வை அகமேவ வேத்யோ. ஒருவர் கிருஷ்ண உணர்வில் இல்லாத போது வேதாந்தத்தை பற்றிய அவரது அறிவு குறைவுடையது. கிருஷ்ணருடன் நம்முடைய உறவை அறிவதே உண்மையான ஞானம். கிருஷ்ணரை அறிந்தவர் கிருஷ்ணரின் அன்பான ஆன்மீக சேவையில் எப்போதும் ஈடுபடுகிறார். ஒரு ஜீவன் கிருஷ்ணருடன் எஜமானர் மற்றும் வேலைக்காரன் என்ற உறவில் நிரந்தர தொடர்புடையது. ராதே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் சர்வ இது நம்ம பகவத்கீதால 15வது சாப்டர்ல 15வது ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்தர் ஸ்மிருதிர் ஞானம் அஹப்போஹனம் ச வேதைச்ச சர்வைர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாஹம். இதுல வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நீ எங்க பார்த்தாலும் நான் தான் இருக்கேன், சர்வஸ்ய சாகம், எங்கேயும் நான் தான் இருக்கேன், இவ்வளவு வேதங்கள் வேதாந்தங்கள் எல்லாமே என்னை பற்றி சொல்ல வந்தவைகள் தான் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் ரொம்ப திடமா சொல்றார். சோ அப்ப இந்த வேதங்கள் வேதாந்தங்கள் எல்லாமே வந்து கிருஷ்ணரை பற்றி, கிருஷ்ணருடைய குணத்தை பற்றி. இப்ப வந்து எப்படி வந்து மண் உருண்டைய வந்து பொம்மை வந்து மண் உருண்டையை வைத்து பண்ணியதோ, அதே மாதிரி வேதாந்தம் வந்து கிருஷ்ணருடைய குணங்களை தான் எடுத்து காட்டுறது, இன்னும் கொஞ்சம் பெருசா எடுத்து காட்டுறதை வழிய அதோட மூலப்பொருள் வந்து கிருஷ்ணர். அதே மாதிரி அப்புறம் கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்காம வெறும் வேதாந்தத்தை மட்டும் பற்றிய அறிவு, அதை மட்டும் படிச்சு அதுல இருந்து வரக்கூடிய அறிவு வந்து குறையுடையது. அது வந்து அந்த முழு இது கிடைக்காது. இந்த வேதாந்தத்தை ஃபுல் வேதாந்தத்தையும் படிச்சுட்டு ஆனா எனக்கு கிருஷ்ணர் யாருன்னு தெரியாது, அவரோட பக்தினா என்னன்னு புரியாது, நான் யாருன்னு தெரியாது, நான் வந்து ஒரு ஜீவாத்மா, என்னுள்ள பரமாத்மா இருக்க அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. ஆனா நான் ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம் எல்லா வேதமும் படிச்சிருக்கேன் அப்படின்னா அதுல பயன் கிடையாது. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, சில சமயம் வந்து ஸ்லோகமா சொல்லிட்டு இருக்கோம். நம்ம பக்தி முறையே அந்த மாதிரி ஒரு விளக்கம் தானே நம்ம கொடுத்திருக்கு. நிறைய ஸ்லோகம் சொல்றோம். அந்த ஸ்லோகங்கள் வந்து என்ன, யாரை போடுறது, எதை பற்றி சொல்றது, அந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம ஒரு என்ன உணர்வை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்லாம் நமக்கு வந்து அவ்வளவு தெரியறது இல்லை. இப்ப இருக்கிற பக்தி பழக்க வழக்கங்கள்ல நம்மளால வந்து அவ்வளவு தெரியறது இல்லை. அததான் அவர் சொல்றாரு. அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய ஸ்லோகம் சொல்லிட்டு ஆனா அதுல வந்து அதன் மூலமா நம்ம கிருஷ்ணரை வந்து எந்த மாதிரி ஒரு உணர்வுல அப்ரோச் பண்ணணும்னு தெரியலைன்னா அந்த அறிவு வந்து குறையுடையது, அந்த அறிவு போராது நமக்கு அப்படின்னு சொல்றார். அது வந்து இதெல்லாம் வேதாந்தத்தின் பொருளாக ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இந்த இதுல போட்ல எழுதுறார். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணருடைய வந்து நம்மளோட உறவை அறிவதே உண்மையான ஆனம். நம்மளுடைய உறவு என்ன கிருஷ்ணரோடது? சேவை செய்யறது, சேவை செய்யறது. அதோட வந்து நாமெல்லாம் கிருஷ்ணர் வந்து பரமாத்மா, நம்ம எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் கிருஷ்ணர் இருக்கார். அதுதான் வந்து உண்மையான ஞானம். நான் ஒரு ஆத்மா, என் மனசுக்குள்ள கிருஷ்ணர் பரமாத்மாவா இருந்து என் செயல்கள் எல்லாவற்றையும் ஒரு அனுபவிப்பாளராகவும் கண்ட்ரோலராகவும் கிருஷ்ணர் தான் இருக்கார் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறது தான். அதுதான் வந்து வேதாந்தத்திலையும் மேலான வேதாந்தம் அதுதான். கிருஷ்ணர் தான் நம்ம எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் இதுவா பரமாத்மாவா இருக்கிறவர் அப்படின்னு. அந்த மாதிரி கிருஷ்ணரை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நாம ஜீவாத்மா, நாம வந்து கிருஷ்ணருடைய சேவகன் அப்படின்னு உணர்ந்துட்டோம்னா நமக்குள்ள அந்த ஆன்மீக சேவை வந்து நமக்குள்ளாகவே இன்ஹெரண்டா வந்துடும். அது அந்த வந்து என்னன்னா, ஓ கிருஷ்ணருக்கு இது பிடிக்கும், சோ நான் வந்து நல்ல குணங்கள்லாம் இது பண்ணுவேன், கிருஷ்ணருக்கு வந்து பிடிக்காது அப்படி, அதனால நான் வந்து இந்த காமம் குரோதம் லோபம் மதம் மாத்சரியம் இந்த குணங்கள்லாம் நான் எதனால
அதுல எல்லாம் நான் இல்லாம இருப்பேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு பிடிக்காத குணம். இதனால கிருஷ்ணர் என் மேல அன்பா இருக்க மாட்டார். இந்த குணங்கள்லாம் என்னிடம் இருந்ததுன்னா கிருஷ்ணரை வந்து நான் ரீச் பண்ண முடியாது. அப்படிங்கறதுனால இந்த குணங்களை விட்டு நம்மளோட வந்து கிளேஷங்களை விட்டு நாம வெளியில வரோம் அப்படின்னு வந்துரும். நம்ம வந்து கிருஷ்ணரை அறிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாவற்றையுமே நம்ம வந்து கிருஷ்ணருக்காக பண்ண ஆரம்பிச்சிரும். அப்ப வந்து இந்த யார பார்த்தாலுமே எல்லா ஜீவன்களுக்குள்ளேயும் கிருஷ்ணர் தான் இருக்காருங்கிற உணர்வை வந்துடுத்துனா நம்மளோட இந்த வந்து கிளேஷங்கள்லாம் நம்ம பாதிக்காது. எல்லாமே ஒரு ஜீவாத்மாக்கள் தான், எல்லா ஜீவாத்மாக்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார் அப்படிங்கிற உணர்வு வந்துடுத்துன்னா நமக்கு இந்த இதெல்லாம் வந்து நம்மள பாதிக்காது. அதோட வந்து நாம கிருஷ்ணர் தான் எஜமானர், நாம ஜீவாத்மாக்கள் எல்லாம் அவருக்கு வேலைக்காரன் அப்படின்ற உறவுல தான் நாம தொடர்புடையது அப்படின்னு புரிஞ்சுட்டோம்னா கிருஷ்ணரோட சேவை வந்து ரொம்ப இயல்பா நம்ம எல்லாருக்கும் வந்துரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அது தெரியாம இப்ப வேதாந்தத்தை படிக்கிறதுக்கு இப்ப நம்ம இந்த பிக்சர்ல பாக்குற மாதிரிதான் ஒரு பெரிய யானைய வந்து 4 குருடர்கள் பார்க்கும்போது என்னன்னா அவங்க வந்து இது வந்து ஒரு பெரிய வால் மாதிரி இருக்கே, இது வந்து ஒரு பெரிய ஈட்டி மாதிரி இருக்கு, இது பெரிய ரோப் மாதிரி இருக்கு அப்படின்னு இப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்களே வழிய அதுல இருந்து அந்த வேதாந்தங்கள் வேதம் எல்லாம் வந்து என்ன குறிக்கிறது அப்படின்னா கிருஷ்ணரோட உருவத்தை தான் குறிக்கிறது, கிருஷ்ணருடைய கருணையை தான் குறிக்கிறது அப்படிங்கிற ஒரு முழு அறிவு வந்து கிடைக்காம போயிடுறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இது வந்து ஆன்மீக முன்னேற்றத்தின் 3 விதமான நிலைகள். சம்பந்த ஞானம் அப்படின்னா என்னன்னா பரமபுருஷ பகவானுடன் ஒருவரின் அசல் உறவை நிறுவுதல். நம்ம எப்படிப்பட்ட சம்பந்தம் நமக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கு, அந்த உறவின்படி செயல்படுதல் வந்து அபிதேயா அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையின் இறுதி இலக்கு கடவுளிடம் அன்பை வளர்த்தல் அப்படிங்கிறது தான் அதோட பிரயோஜனம். இந்த அல்டிமேட் கோல் அப்படின்னு சொல்ற பிரயோஜனம் வந்து கிருஷ்ணர். அபிதேயாங்கிறது வந்து அந்த உறவின் படி செயல்படுதல். அதுதான் என்னன்னா அப்படின்னா இந்த குரோதம், பொறாமை, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் குணங்கள்லாம் வந்து நம்ம விலகி இருத்தல். அது எதனால விலகி இருக்கோம்? நம்ம வந்து கிருஷ்ணரோட சம்பந்தம் உடையவர், நம்ம வந்து இது கிருஷ்ண பரமாத்மாவா நம்ம உள்ளத்திலேயே இருக்க, நம்ம கோவப்பட்டோம்னா அவருக்கு தெரிஞ்சிரும், அவருக்கு தெரிஞ்சா அவருக்கு இது பிடிக்காது, அவர் வந்து வேண்டான்னு சொன்ன குணம் இது அப்படின்னு அந்த உறவின் படி அந்த உறவுக்காகவே நம்ம செயல்களை மாத்திக்கிறது. கோவில்ல போய் சர்வீஸ் பண்ணா கிருஷ்ணருக்கு பிடிக்கும், அதனால நான் போய் வந்து கோவில்ல சர்வீஸ் பண்றேன், பகவத்கீதை படிக்கிறேன், அதெல்லாம் வந்து நம்ம இந்த உறவை மேம்படுத்துறதுக்கு வந்து நாம இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்றோம். அதுக்கப்புறம் வாழ்க்கையின் இறுதி இலக்கா வந்து கிருஷ்ணரை வைக்கிறோம். கடவுளோட அன்பை வளர்க்கறது தான் நம்மளோட வாழ்க்கையின் இறுதி இலக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அத வந்து இவர் என்ன சொல்றாருன்னா சங்கராச்சாரியார் வந்து இதுல சொல்றார் பஜகோவிந்தம்ல நகி நகி ரக்ஷதி துக்ரங்கரணே அப்படின்னு. இலக்கண வார்த்தை வித்தைகளால் மட்டுமே ஒருவை தன்னை மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றி கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றார். பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே அப்படிங்கிறார். அவர் வந்து இது வந்து இவரே சொல்றார், சங்கராச்சாரியாரே சொல்றார் மாதிரி இலக்கண வார்த்தை வித்தைகள்னால இந்த வேதங்கள் வேதாந்தங்கள்னு இருக்கிற இலக்கண வார்த்தை வித்தைகளால மட்டுமே தன்னை ஒருவர் காப்பாத்திக்கல முடியாது, கோவிந்தனுடைய இது வேணும், கருணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இது சங்கராச்சாரியாரே சொல்றார் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்து இது 5 விதமான இது வாழ்க்கை பூரணத்துவம் எப்படி கிடைக்கிறது அப்படின்னா இதுதான் எல்லாவற்றிலும் மேன்மையானது, கடவுளிடம் இருக்கிற அன்பு தான். இது வந்து புலன்களின் திருப்தி, நம்ம வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அப்படின்னு சொல்றோம், இது லோவஸ்ட் பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. அதுக்கப்புறம் பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தை முன்னேற்றது, அது அடுத்த பிளாட்ஃபார்ம். அதுக்கப்புறம் மதம், ரிலீஜன், நம்ம வந்து இதை ஃபாலோ பண்றோம், நம்மளோட பிரின்சிபிள் என்ன, நம்ம மூதாதையர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்கார், அதெல்லாம் வந்து இந்த மதம் ரிலீஜன் அதை பத்தி ஃபாலோ பண்றோம். அதுக்கப்புறம் முக்தி, எப்படி இந்த இதுல இருந்து லிபரேட் ஆறுது, இந்த ஒரு உலகத்துல இருந்து எப்படி லிபரேட் ஆறுது அப்படிங்கறத பத்தி தெரியறது முக்தி. இது எல்லாத்தையும் நம்ம பண்ணி மேல வந்தோம்னா கடவுளின் அன்பு, கிருஷ்ணர் மேல நாம வைக்கிற பற்றுதான் வந்து இது எல்லாத்துக்கும் மகுடமா இருக்கிறது அப்படின்னு நாம பாக்குறோம்.
அதுக்கப்புறம் இது நாம ஜபத்தின் மகிமைகள். யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஹ் நாம ஜபத்தின் மகிமைகள். ஹரே கிருஷ்ண நாமத்தின் சுவையை அறிந்தவர் வேதாந்தத்தின் முழு உண்மையை அறிகிறார். புனித நாமமும் இறைவனும் ஒன்றே. ஆன்மீக குருவின் கருணையால் அடையப்படும் இந்த அறிவு ஒருவரை மிக உயர்ந்த ஆன்மீக தளத்தில் வைக்கிறது. ஒருவர் தாழ்ந்த குடியில் பிறந்திருந்தாலும் நாம ஜபத்தில் ஈடுபட்டிருந்தால் அவர் துறவுகளையும் யாகங்களையும் மேலும் அனைத்து பிரம்ம சூத்திரங்களையும் கற்றவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பாகவதம் கூறுகிறது. ஹரி ரே என்ற 2 எழுத்துக்களை சொல்பவர் எல்லா வேதங்களையும், ரிக்வேதம், அதர்வ வேதம், யஜுர்வேதம் மற்றும் சாமவேதம் படித்தவருக்கு சமம் என்று பாகவதம் கூறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாம் வந்து நாம ஜபத்தோடைய இதுவா மகிமையா பிரபுபாதர் கொடுத்திருக்கார். இந்த சுவையை ஒன்ஸ் இந்த நாம ஜபத்தோட சுவை வாயில வந்துடுத்து அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா நம்மள வேதாந்தத்தின் படியில முழு உண்மையை அறிகிறாருங்கிறது கொடுக்கிறார். அதோட இதை நாம இப்ப பாக்குறோம். ஏன்னா நாம இந்த சாப்டர் பார்க்கும் பொழுது வேதாந்தம் பத்தி நமக்கு என்ன தெரியும், நமக்கு அந்த அளவு அறிவு இல்லையே அப்படின்னா கூட கிருஷ்ணர் நமக்கு அதை பத்தியும் ஒரு சர்ச்சை பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய கொடுத்துட்டாரு. அதுக்கு காரணம் என்ன? அந்த நாம சொல்ற ஹரே கிருஷ்ண நாம மந்திரம் தான், ஜபம் தான். அது சோ நாமளே இதுக்கெல்லாம் ஒரு ப்ரூஃப். அதுக்கப்புறம் புனித நாமமும் இறைவனும் ஒன்றே. எப்படி அப்படின்னோம்னா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கிளாஸ்ல ஒரு அழுக்கான தண்ணி இருக்கு. அந்த அழுக்கான தண்ணியில நாம மேல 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 நல்ல நல்ல சுத்தமான நீரை விட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் காலப்போக்குல விட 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 இந்த சுத்தமான நீர் என்ன ஆயிடும், மொத்த அழுக்கு தண்ணியும் போய் அந்த சுத்தம் சுத்தமா ஆயிடும் அந்த நீர். அதே மாதிரிதான் ஒரு சின்ன கப்புல இருக்கிற கடல் நீருக்குள்ள நல்ல தண்ணி விட்டுண்டே போயிட்டே இருந்தோம்னா அந்த கடல் நீரோட உப்பு போயிடும். அந்த கடல் நீரோட உப்பு இருக்காது. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த உப்பு தன்மை மாதிரி எல்லாமே நல்ல தண்ணியா போயிடும். அந்த மாதிரி நாம ஜபம் நம்மளோட இந்த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ்ல நாம மேல மேல போட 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 அந்தோடைய நாம ஜபத்தோட இருக்கிற மகிமை என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட இருக்கிற கிளேஷங்கள் எல்லாம் காலப்போக்குல, ஒரே நாள்ல ஆகாது, காலப்போக்குல குறைஞ்சிரும். இத மேலும் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது எவ்வளவு நாளா ஒரு ரொம்ப இருட்டடைஞ்ச ரூம் ஒண்ணுல இருக்கு. அந்த இருட்டடைஞ்சல ரூமுக்குள்ள நாம போய் ஒரு விளக்கை ஏத்தினோம், ஒரு அகலை ஏத்தினோம் அப்படின்னா அந்த இருட்டு நம்மள நான் இப்ப 10 வருஷமா இந்த ரூம்ல இருட்டா இருந்திருக்கேன் அப்படின்னு அந்த ரூம் சொல்லாது. ஏன்னா அந்த நிமிஷத்துல அந்த ஞானம்ங்கிற அந்த தீப ஒளி ஏத்தின உடனேயே அந்த இருட்டு ஓடோடி போயிடும். அந்த மாதிரி நம்ம ஞானம்ங்கிற இந்த இதை ஏத்தினோம், இந்த கிருஷ்ண நாம மகிமையை நம்ம தெரியப்படுத்தின்ட்டோம்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இருட்டு, கோபம், பொறாமை, மற்ற அத்தனை கெட்ட குணங்களும் தன்னால போயிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு இதை நாம போடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இது அந்த கிளேஷங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இத இந்த இந்த இதுவே இந்த நாம ஜபமே ஒருவரை மிக உயர்ந்த ஆன்மீக தளத்துல வைக்கிறது அப்படின்னு சொல்றாரு. கடவுள் ஆன்மீக குருவோட கருணையினால கொடுக்கறதுனால இதுவே ஒருத்தர் கடவுளுடைய பக்திக்கு பாத்திரமானதாக ஆக்கிறது அப்படின்னு. யாரா இருந்தா கூட நாம ஜபத்துல ஈடுபட்டிருந்தா அவர் எல்லா துறவிகள், எவ்வளவு யாகங்கள் நம்ம இதான் பாக்குறோம். இதுல கலி யுகத்துல யாகங்கள்னா இது நாம ஜபம் தான் சரியான யாகம் அப்படின்னு நாம பகவத்கீதையில பாக்குறோம். அது மாதிரி எத்தனை யாகங்கள் பண்ணாலும், எத்தனை பிரம்ம சூத்திரங்களை கற்றவரா இருந்தாலும், அவர் என்ன குடியில பிறந்திருந்தாலும் நாம ஜபம் பண்ணியிருந்தாருன்னா அவர் எல்லாவற்றையும் அடைந்தவராக கருத வேண்டும் அப்படின்னு பாகவதத்துல இருக்கிற ஸ்லோகம் சொல்றது. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த ஹரி அப்படிங்கிற வார்த்தைய யாராவது சொல்லிட்டோம், இப்ப நாம எல்லாரும் சொல்லுங்க பாக்கலாம் ஒரு தடவை ஹரி
ஹரி. நாம எல்லாமே வந்து இந்த 4 வேதங்களையும் கற்றவர்களுக்கு சமம் அப்படின்னு பாகவதம் சொல்றது. எப்ப அந்த ஹரி நாமத்தை நம்ம வாயில கொண்டு வந்துட்டோமோ, இங்க 4 வேதங்களையும் படித்தவர்களுக்கு சமம். ஏன்னா அவர்கள் வந்து வேற, இப்ப ஒரே ஒரு டெல்லிக்கு வந்து பிளைட்ல போலாம், ட்ரெயின்ல போலாம், பஸ்ல போலாம், கார்ல போலாம் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒரே ஒரு கிருஷ்ணருங்கிற இவருக்கு வந்து நாம ரிக்வேதம் மூலமா போலாம், அதர்வண மூலம் போலாம், யஜுர்வேதம் மூலமா போலாம், சாமவேதம் மூலமா போலாம், இல்ல நாம ஜபம் மூலமா போலாம். எல்லாரும் அந்த டெல்லிக்கு தான் போறோம். ஆனா வேற வேற மோட்ல போறோம். பிளைட்ல போனா 1 மணி நேரத்துல போலாம். அதுதான் வித்தியாசமே ஒழிய. சோ அப்ப என்ன ஆயிடுறது, நாம இந்த ஹரிங்கிற நாமமும் அந்த பகவான்கிட்ட தான் நம்மளை கொண்டு விடுறது. இந்த அத்தனை வேதங்களும் நம்மள பகவான்கிட்ட தான் கொண்டு விடுறது. அப்படிங்கிற இதுல எல்லாமே சமம்னு இருக்கு அப்படின்னு பாகவதம் சொல்றது அப்படிங்கறத நாம பார்க்கிறோம். சோ இது வந்து பிருஹத் நாரதீய புராணத்துல இருக்கிற ரொம்ப இந்த ஸ்லோகம். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம கேவலம் கலௌ நாஸ்தேவ நாஸ்தேவ கதிரண்யதா. இத வந்து என்னன்னா, இது இந்த கலியுகத்துல, இவ்வளவு கெட்டதுகள் நிறைந்த கலியுகத்துல புனித நாமத்தை ஜபிப்பதே விடுதலைக்கான ஒரே வழி மற்றும் வெற்றிக்கு வேறு எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்றது. இது வந்து நாஸ்தேவன்னு 3 தடவை சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பாயிண்ட வந்து இன்சிஸ்ட் பண்றதுக்காக. இதை விட்டா வேற வழி கிடையாது, நாம ஜபம் மட்டும்தான் நம்மளை வந்து இந்த கரை சேர்க்க முடியும், இந்த உலகத்துல இருந்து, இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்மளை வெளியெடுக்கிறதுக்கு இந்த நாம ஜபத்தால மட்டும்தான் முடியும், வேற எதுவும் இதுக்கு ஹெல்ப் பண்ணாது அப்படின்னு அதை இன்சிஸ்ட் பண்றதுக்காக தான் இதை வந்து 3 முறை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். அது நாம ஜபம் தான். அகைன் வந்து எல்லாத்துலயும் கல்வி அறிவால் மட்டுமே புரிந்து கொள்பவர் வந்து தெய்வீக நாமத்தின் மதிப்பை புரிந்து கொள்ள தகுதி பெறுவதில்லை. வெறும் கல்வி அறிவை மட்டுமே வச்சுன்னு கடவுளை அடைய முடியாது. ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரம் இருக்கிறதுனால அவர்கள் மனம் வந்து குழம்பிடும். அந்த குழம்பப்பட்ட மனத்துல வந்து பக்தி குடிக்கொள்ளாது. அது மாதிரி ஆன்மீக சேவை தான் பௌதிக இதுல இருந்து விலகி இருக்கிறதுக்கான ஒரே வழி. ஆன்மீக சேவை எவ்வளவு பாகவதம் படிக்கிறோமோ, எவ்வளவு பகவத்கீதை படிக்கிறோமோ, எவ்வளவு கிருஷ்ணரை பத்தி கேட்கிறோமோ, அவ்வளவு நம்ம இந்த முக்குணங்கள்ல இருந்து நாம விலகி நம்ம நல்ல வழிக்கான நல்ல கதி அடையறதுக்கு இது உதவும் அப்படின்னு பாக்குறோம். ஒரு நேர்மையான ஆன்மீக குருவிடம் மந்திர தீட்சை பெற்ற ஒருவர் நான் மற்றும் எனது என்ற பந்தங்களிலிருந்து படிப்படியாக விடுகிறார் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ண பிரேமையினால தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோட்சம்ல இருந்து வரக்கூடிய இன்பம் வந்து இந்த கிருஷ்ண பிரேமைக்கு முன்னால ஒரு சின்ன துளி மாதிரி, கடலுக்கு முன்னால ஒரு சின்ன துளி மாதிரி. இதனால கிடைக்கிற இன்பம் வந்து இதை விட கிருஷ்ண பிரேமை தான் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் டைம் ஜாஸ்தி ஆயிடுத்து, மன்னிச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம வந்து இந்த கிளாஸ முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே